மணிப்பூர் நிவாரண உதவி. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மைத்தி சமூகத்தினருக்கும் குக்கி சமூகத்தினருக்கும் இடையே நடந்து வருகிற இனக்கலவரத்தின் விளைவாக சுமார் 80 கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 230க்கும் அதிகமான திருச்சபை கட்டடங்கள் இடிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. சுமார் 200க்கும் அதிகமான பேர் மரணத்தை சந்தித்துள்ளது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாகும். ஆயிரக்கணக்கானோர் வீடு மற்றும் உடைமைகளை இழந்து அரசாங்கத்தின் மூலம் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இச்சூழ்நிலையில் இயேசு விடுவிக்கிறார் புதுவாழ்வு சங்கத்தின் மூலம் புதுவாழ்வு மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மே மாதம் 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை முதல் கட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஒரு மாதத்திற்கு உணவு தேவையை சந்திப்பதற்காக ரூபாய் 2500 மதிப்பிலான அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற சமையல் பொருட்களும் சோப்பு வகைகளும் ஜபத்தோடு வழங்கப்பட்டது. பிஷ்ணுபூர் மாவட்டம், தௌபால் மாவட்டம், காக்கிங் மாவட்டம், இம்பால் மேற்கு மாவட்டம், நம்போல் ஆகிய இடங்களைச் சார்ந்த எய்ட்ஸ் வியாதியினால் பாதிக்கப்பட்ட ஆதரவற்ற விதவைகள், விசுவாசிகள், தேவ ஊழியர்கள் என 500 குடும்பங்கள் இதன் மூலம் பயன்பெற்றனர். அடுத்த கட்டமாக தங்கள் வீடு மற்றும் உடைமைகளை இழந்துள்ள குடும்பங்களின் அடிப்படை தேவை சந்திக்கப்பட ஆயத்தப்பட்டு வருகிறோம். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இன கலவரத்தினால் பாதிக்கப்படும் நமது மணிப்பூர் மக்களின் சமாதானத்திற்காகவும் அவர்களின் இயல்பு வாழ்வு திரும்பவும் பாரத்தோடு ஜெபிக்கவும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும்படி நமது உதவிக்கரத்தை நீட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்களும் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மக்களுக்கு உதவ விரும்பினால் தொடர்புக்கு ஹெல்ப் மணிப்பூர், நியூ லைஃப் சொசைட்டி ட்ரஸ்ட், அக்கவுண்ட் நேம் நியூ லைஃப் சொசைட்டி, அக்கவுண்ட் நம்பர் 0541007104000513, பேங்க் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க், பிரான்ச் பிரகாசபுரம், IFSC கோட் TMBL 00000054, ஜிபே நம்பர் 7094777781. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் 8903835315, இமெயில் accounts@newlifesociety.in. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.